இவன் இங்கே வந்தானா? இவன் இன்னைக்கு குளிச்சே 2 நாள் சுத்திட்டு இருக்கிறோம். இவனை பிடிக்கவே முடியலையே. 10 நாள் ஆனாலும் சரி, இவனை பிடிக்காம விடக்கூடாது தம்பிங்களா. சர்ச். வாழ்க்கையில எதையாவது சாதிக்கலான்னு பார்த்தா பசி எடுத்துருது. சரி, சாப்பிட்டுட்டு எதையாவது சாதிப்போன்னு பார்த்தா தூக்கம் வந்துடுது. தூங்கி முழிச்சு எதையாவது சாதிக்கலான்னு பார்த்தா நீ சாதிச்சது போதும், ஒண்ணு கிளிக்க வேண்டான்னு தோணும். இதை இங்கே வந்தானா? ஐயோ, இங்கே வந்துட்டானா? தண்ணியில இருந்துதான் சத்தம் கேட்கு. ஒருவேளை இடியாப்பக்கான தண்ணீர கூட இருக்கலாம். ஊச்சிரு. சின்ன கடிச்சு சின்ன கடிச்சா குளிக்க போறேன். மம்மி பசிக்குது மம்மி, ரொம்ப பசிக்குது மம்மி, ப்ளீஸ் மம்மி எதுனா சாப்பிட கொடுப்பேன். மம்மி, இடியாப்பக்கான சத்தம் கேட்குது. என்ன இடியாப்பம் வாங்கி கொடுங்க ப்ளீஸ் மம்மி. இருந்தடா, போய் பார்த்துட்டு வரேன். என்னடா அது, 10 கிலோமீட்டர் பண்ணிட்டோம், சத்தம் மட்டும்தான் கேட்குது, ஆளை காணோம். இதே ஏர்போர்ட்ல பாத்தீங்களா? இருடா வாரா, நானும் ஃபிளைட்ல ஏறிட்டோம், சத்தம் கேட்குது. நம்பர் இவன் இன்னொரு ஃபிளைட்ல போனான்டா. சரி, நம்ம கீழே இறங்கி போயிட்டு அவன் பிடிச்சி ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். சம்பவம் ஃபாஸ்டா போகுது. என்னது? ஏய், சத்தம் கேட்டு எது ட்ரெயின் அவத்தான் போனதா? கடவுளே, எப்படிதான் நான் பிடிக்கிறது நானு? அம்மா, இந்த மெச்சூரிட்டின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னம்மா? குணாச்சலம், அது எப்படின்னா, நமக்கே 4 வண்டி பிரச்சனை இருக்கும் போதே ஆனா நம்ம அடுத்தவன் பிரச்சனைக்கு போய் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்போம். அதுக்கு பேர் தாமா மெச்சூரிட்டி. இரண்டுமா நம்பேண்டும் இருக்கு. நான் 4 செருப்படி வாங்கறதுக்கா? அதுவும் போயிட்டால. ஒரு பேப்பரும் பேனாவும் வாங்கி இன்னையிலேருந்து கவிதை எழுத ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நான் காதல் தோல்வியில இருக்கேன். வானம், மேகம், நிலா, அவள். அடடே, நல்ல கவிதை வருதே. பிரிக்க முடியாதது என்னவோ? நானும் சோம்பேறித்தனமும், நானும் என் பாசமும், சேர்ந்தே இருப்பது, நானும் பிரச்சனையும், சேராதிருப்பது, நானும் நிம்மதியும். மச்சா, அப்ப அழுதத இப்ப நினைச்சு பார்த்தா சிரிப்புதான் வரும். அதான் லவ். அதுவே அப்ப சிரிச்சத இப்ப நினைச்சு பார்த்தா அழுததான் வரும். அதுதான் நட்பு. பொண்ணுக்கு நீ ஏமாத்திச்சா? ஆமா வச்சா, என்ன லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டோம். இன்னொருத்தன் சுண்டு விரல் பட்டா குளத்தை குறிச்சிட வேண்டாம்னு சொன்னான். இப்ப 3வது குழந்தைக்கு முழுகாம இருக்காளா? ஏய், நீ சீரியஸா சொல்றா? நீ சிரி போடுது மச்சா. மச்சா, அடுத்தவங்க வீட்டுல செத்தா பேய், நம்ம வீட்டுல செத்தா சாமி. இதாண்டா மனுஷ வாழ்க்கை. நல்லா சரிடா, மாட்டு போலாம். நர்சம்மா, எனக்கு காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குது, என்னன்னு கொஞ்சம் பாருங்க. விடாம அடிக்கிறதுக்கு அது என்ன உன் பொண்டாட்டியா? காய்ச்சல்லாம் அப்படிதான் அடிக்கும். சரி சரி, ஊசி போடணும், ஒழுங்கா காட்டு. இவ்வளவு விட என் பொண்டாட்டியே எவ்வளவு பரவாயில்ல போலியே. இந்த குத்துறாளே. சில நேரம் நமக்கு யாருமே வேண்டாம் தனியா இருக்கலாம் தோணுது. சில நேரம் நமக்கு யாருமே இல்லையேன்னு தோணுது. என்ன மானங்கெட்ட மனசோ. அடியே,
புதுசா நாய் வாங்கியிருக்கேன், வந்து பாத்துட்டு போ. சூப்பர் டி. நாய் கடிக்குமா? தெரியலடி, அது தெரிஞ்சுக்கதான் உன்னை கூப்பிடுறேன். போய் உன் புருஷனை கூப்பிடுறி, புத்தி கெட்டவள. மனைவியை நேசித்தால் 50% நெஞ்சு வலி குறையும்னு போட்டுருக்கானுங்க. சரி, நம்மளும் போய் மனைவியை நேசிக்கலாம்னு பக்கத்துல போனோம்னா அவன் நெஞ்சு மேலே ஒண்ணு விட்டா என்னால சுவாசிக்க கூட முடியல. இல்லைங்க நேசிக்கிறது. சாந்தமாயிரு, சாந்தமாயிரு. எனக்கு புரியுது ஒரு பெண் பூனையான உன்னால பொறுமையா இருக்க முடியாதுன்னு. அமைதி, அமைதிதான் உன்னை ஆசுவாசப்படுத்தும், அமைதிதான் உன்னை அழகாக்கும். சாந்தி, சாந்தி. ஏய், சாந்தமா இருந்தா ஏன் சாகர மாதிரி கத்துற? ஓ வாழ்க்கை அமைதி பூங்காவா இருக்கணும்னா நீ அந்த பூங்கால விளையாடாம இருக்கணும், புரியுதா? சாந்தமா இருக்கிறது சரித்திரத்திலையும் நடக்காது போல. பாக்குறேன்டா, பாக்குறேன். எவ்வளவு நேரம் தான் நீ அந்த செவுத்த நக்கன மாதிரியே நிக்கிறேன்னு. இப்ப மட்டும் பாக்குற? அப்ப நான் போயிட்டேனான்னு திரும்பி பாக்குறது மட்டும் பாப்ப. அவ்வளவு பயம் இருக்கிறவ என்கிட்ட ஓபிடியன்டால நடந்துக்கணும். நீ எல்லாம் ஒரு திருட வந்தானா பிடிப்பியாடா? திருடன் தான் வந்து உன்னை பிடிச்சிட்டு போயிடும் நாட்டுக்குது. 4 தெரு தள்ளி கொண்டு போய் விட்டா 4 நாள் அவங்க தானே உனக்கு இந்த வீட்டை கண்டுபிடிச்சு வர. நீ எல்லாம் ஒரு நாய் அந்த ஓலர் வாங்கியிருக்காங்க. வளர்த்தது அப்படி நான் என்ன பண்ணுவேன்? ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டின எல்லாம் ராங்கா போடும். அது எப்படி போவோம்? ராஜா கைய வச்சா என் தடை அது ராங்கா பூடுமட. வெயில் காலம் வருது, மழை காலம் வருது, ஏன் குளிர்காலம் கூட வருது. ஆனா நமக்கு ஒரு விடிவு காலம் வர மாட்டேங்குதே. பார்க்க ஒரு வட்டம்டா. ஜெயிக்கிறோம் தோப்பா, தோக்குறோம் ஜெயிப்பா. அதை நீ என்ன புரிஞ்சுக்கல, சீக்கிரமா புரிஞ்சுப்ப. டேய் வாடா. ஒரு சூறாவளி கிளம்பியது, பல தாண்டங்கள் ஆடியது, சும்மா கிடந்த சங்கை ஓடி விட்டாய், செவனேனு படுத்தவனை எழுப்பி விட்டாய்.